Dear all, ஃபினான்ஷியல் அக்கௌண்ட்ஸில் ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக பார்த்த வீடியோவில் ஒரு 50% ஆஃப் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரிஸ் பார்த்தோம். அதாவது ஒரு 7 என்ட்ரி பார்த்தோம். ரிமைனிங் இருக்கிற என்ட்ரிஸ் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஆல்ரெடி அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரினா என்ன, எதுக்காக அந்த என்ட்ரிஸ் எல்லாம் வருது அப்படிங்கிற எக்ஸ்ப்ளனேஷன் போன வீடியோலேயே கொடுத்தாச்சு. ஸோ டேரெக்டாக ரிமைனிங் இருக்கிற என்ட்ரிஸை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டிப்ரிஷியேஷன் அப்படிங்கிறதோட ஜென்ரல் மீனிங் காமனாகவே வீட்டில் ஒரு அசெட், அதாவது கேட்கட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீடு பில்டிங் எது வேணாலும் இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே டிப்ரிஷியேஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ண அதோட வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகும். இது தெரிஞ்ச விஷயந்தான். கம்பெனியை பொறுத்த வரைக்குமே அதே மாதிரி தான். கம்பெனியோட அசெட்டு, மிஷினரி, பில்டிங் எது வேணாலும் இருக்கட்டும், ஸோ அதுக்குமே இயர் ஆன் இயர் வந்து டிப்ரிஷியேஷன் கால்குலேட் பண்ணுவாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா அக்யூரேட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கால்குலேட் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ஸோ டிப்ரிஷியேட் கால்குலேட் பண்ணால் மட்டும்தான் அசட்டோட ஆக்சுவல் வேல்யூ என்னங்கிறத நம்ம அக்கௌண்டிங்கில் கொண்டு வர முடியும். ஸோ இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிப்ரிஷியேஷன் அக்கௌண்ட் டெட்டார் டு ஃபிக்ஸட் அசெட் அக்கௌண்ட். ஆக்சுவலாக நான் இங்கே ஃபிக்ஸட் அசெட் அப்படிங்கிறது ஒரு டெம்ப்ளேட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு சம்மு கொடுக்கும்போது அந்த இடத்துல என்ன அசெட் கொடுக்குறாங்களோ அந்த நேமை போட்டுக்கோங்க. லேண்டு, பில்டிங்கு, ஸ்டாக்கு, இல்லை ஃபர்னிச்சர், ஓகே, வாட் எவர் இட் மேபி. தென் இந்த டிப்ரிஷியேஷனை நம்ம P&L அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்குண்டான என்ட்ரி தான் நெக்ஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபரிங் என்ட்ரி. ட்ரான்ஸ்ஃபரிங் என்ட்ரி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் டு டெப்ரிஷியேஷன் அக்கௌண்ட். கால்குலேட் பண்ண டெப்ரிஷியேஷன் அமௌண்ட்டை தான் எடுத்து இந்த என்ட்ரியில் நம்ம கொண்டு வரணும். ஓகே, இந்த நெக்ஸ்ட் இது ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் எப்படி அட்ஜஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, டெப்ரிஷியேஷன் அப்படிங்கிறது கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்பென்சஸ், லாஸ் தான். ஸோ P&L அக்கௌண்ட்டில் டெபிட் சைடு வந்துடும். தென் ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் அசெட் சைடு எந்த அசெட்டுக்கு நம்ம டெப்ரிஷியேஷன் கால்குலேட் பண்ணுறோமோ அந்த கன்சர்ன்ட் அசெட்லேருந்து அதை லெஸ் பண்ணி காமிச்சிடணும். ஓகே, இது டெப்ரிஷியேஷனை பொறுத்த வரைக்கும் உண்டான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு. இந்த நெக்ஸ்ட்டு பேட் டெட்ஸ். அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே பேட் டெட்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கான்செப்ட். ஏன்னா இதை வச்சு செப்பரேட்டாக சம்லாம் வரும். இதுக்கு 2 ஃபார்மெட் உண்டு. அதாவது அமௌண்ட் ஆஃப் பேட் டெட்ஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு, தென் அமௌண்ட் ஆஃப் டெட்டாஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி மட்டும் தான் பார்க்க போகிறோம். பேட் டெட்ஸ் அப்படிங்கிறதோட மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக கம்பெனியில் வந்து கிரெடிட் சேல்ஸ் இருக்கும், அதாவது டெட்டார்ஸ் இருப்பாங்க. பட் நம்ம அக்கௌண்ட்ஸில் காமிக்கிற டோட்டல் டெட்டாஸுமே அவங்களோட அமௌண்ட்டை ரீபே பண்ணிடுவாங்கன்னா அப்படின்னா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். சம் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து ரெக்கவர் பண்ண முடியாமல் போகலாம். அப்படி திருப்பி வராத டெட்ஸு தான் வந்து நம்ம பேட் டெட்ஸ் அப்படின்னு மீன் பண்ணுறோம். ஓகே, ஸோ அந்த பேட் டெட்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான என்ட்ரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேட் டெட்ஸ் அக்கௌண்ட் டெட்டார் டு டெட்டார்ஸ் அக்கௌண்ட். தென் இந்த பேட் டெட்ஸையும் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்குண்டான ட்ரான்ஸ்ஃபரிங் என்ட்ரி பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் டெட்டார் டு பேட் டெட்ஸ் அக்கௌண்ட். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரிலே மொத்தத்துக்கே ஒரு 4 என்ட்ரிக்கு மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபரிங் என்ட்ரி வரும். அதை மட்டும் கொஞ்சம் மைன்யூட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணும்போது ட்ரான்ஸ்ஃபர் என்ட்ரியும் சேர்த்து தான் போட வேண்டியிருக்கும். இந்த பேட் டெட்ஸ் ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் எப்படி அட்ஜஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, பேட் டெட்ஸுமே கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு லாஸ் தான். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் டெபிட் சைடு வரும். தென் பேலன்ஸ் ஷீட்டில் அசெட் சைடு டோட்டல் டெட்டாஸ் வேல்யூலேருந்து இந்த பேட் டெட்ஸை லெஸ் பண்ணிட்டு தான் ரிமைனிங் அமௌண்ட் எடுத்து நம்ம அவுட்டர் காலமில் போஸ்ட் பண்ணணும். ஓகே, இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரொவிஷன் ஃபார் டிஸ்கவுண்ட் ஆன் டெட்டாஸ், ப்ரொவிஷன் ஃபார் பேட் அண்ட் டவுட்ஃபுல் டெட்ஸ். பேட் டெட்ஸுக்கும் பேட் அண்ட் டவுட்ஃபுல் டெட்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பேட் டெட்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக வராது அப்படிங்கிற அமௌண்ட்டு. டவுட்ஃபுல் டெட்ஸ் அப்படிங்கிறது மேபி ரெக்கவர் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி ரெக்கவர் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஆனாலும் வராமல் போகலாம் அப்படிங்கிற ஒரு டவுட்டில் அதுக்கு நம்ம ப்ரொவிஷன் க்ரியேட் பண்ணுவோம் நம்ம ப்ராஃபிட்லேருந்து எடுத்து. அதுக்கு பேர் தான் ப்ரொவிஷன் ஃபார் பேட் அண்ட் டவுட்ஃபுல் டெட்ஸ். ஓகேவா? ஸோ இதுக்குண்டான அட்ஜஸ்ட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் டெட்டார் டு ப்ரொவிஷன் ஃபார் பேட் அண்ட் டவுட்ஃபுல் டெட்ஸ் அக்கௌண்ட். இது ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னா, இதுவுமே எக்ஸ்பென்சஸ் தான் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் டெபிட் சைடு, தென் ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் டெட்டார்ஸோட வேல்யூலேருந்து பேட் டெட்ஸை லெஸ் பண்ணது போக ரிமைனிங் இருக்கிற வேல்யூலேருந்து தான் இந்த ப்ரொவிஷன் ஃபார் பேட் அண்ட் டவுட்ஃபுல் டெட்ஸை லெஸ் பண்ணணும். இந்த ஆர்டர் மாறிடக்கூடாது. ஓகே, ஃபஸ்ட்டு பேட் டெட்ஸ், த நெக்ஸ்ட்டு தான் ப்ரொவிஷன் ஃபார் பேட் அண்ட் டவுட்ஃபுல் டெட்ஸ். ஓகே, த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரொவிஷன் ஃபார் டிஸ்கவுண்ட் ஆன் டெட்டாஸ். இந்த டிஸ்கவுண்ட் ஆன் டெட்டாஸ் அப்படிங்கிறது இட்ஸ் சிமிலர் டு கேஷ் டிஸ்கவுண்ட் தான். இது எதுக்காகனா, டெட்டார்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான், அவங்களோட டெட்ஸை வந்து கொஞ்சம் குயிக்காக ரீபே பண்ணுறதுக்காக. ஸோ இதுக்குண்டான அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் டெட்டார் டு டிஸ்கவுண்ட் ஆன் டெட்டாஸ் அக்கௌண்ட். இது ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் எப்படி அட்ஜஸ்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம டெட்டாஸ்க்கு கொடுக்குற டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பென்சஸ் தான், லாஸ் தான். ஸோ P&L அக்கௌண்ட்டில் டெபிட் சைடு, தென் பேலன்ஸ் ஷீட்டில் டெட்டாஸோட வேல்யூலேருந்து பேட் டெட்ஸ் லெஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. தென் நெக்ஸ்ட்டு ப்ரொவிஷன் ஃபார் பேட் அண்ட் டவுட்ஃபுல் டெட்ஸ் லெஸ் பண்ணது போக ரிமைனிங் இருக்கிற பேலன்ஸில் தேர்டாக தான் நம்ம இதை லெஸ் பண்ணணும், டிஸ்கவுண்ட் ஆன் டெட்டாஸ். ஓகே, இந்த ஆர்டர் மாறிடக்கூடாது. இந்த ஆர்டர் மாறிச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆன்சர் தப்பாக தான் வரும். ஓகேவா?
த நெக்ஸ்ட் என்ட்ரி பார்க்கலாம். ஸோ த நெக்ஸ்ட் என்ட்ரின்னு பார்க்கும்போது ப்ரொவிஷன் ஃபார் டிஸ்கவுண்ட் ஆன் கிரெடிட்டர்ஸ். இது ஜஸ்ட்டு டிஸ்கவுண்ட் ஆன் டெட்டர்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டு. நமக்கு கிரெடிட்டர்ஸ் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதே தான், நம்ம பேமெண்ட்டை கொஞ்சம் குயிக்காக ரீபே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இதுவுமே கேஷ் டிஸ்கவுண்ட் தான். இது வந்து நமக்கு ஒன் கைண்ட் ஆஃப் இன்கம் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ இதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்கவுண்ட் ஆன் கிரெடிட்டர்ஸ் அக்கௌண்ட் டெட்டார் டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட். ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் கிரெடிட் சைடு வந்துடும், ஏன்னா அது இன்கம் அப்படிங்கிறனால. தென் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் கிரெடிட்டார்ஸ் வேல்யூலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆன் கிரெடிட்டாஸோ அதை லெஸ் பண்ணிட்டு ரிமைனிங் வேல்யூ தான் எடுத்து நம்ம அவுட்ரு காலமில் போஸ்ட் பண்ணும். ஓகே, ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் என்ட்ரிஸ்ன்னு பார்த்தா இது மட்டும்தான். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரிஸை வச்சு தான் நம்ம ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அந்த கான்செப்டை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.